நீங்க நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்க, நல்லா கொரட்டை விட்டு தூங்குனேன். ஸோ கொரட்டைங்கிறது நம்ம நல்ல டீப் ஸ்லீப்க்கான அர்த்தமா இங்க மாறி இருக்கு. ஆக்சுவலா கொரட்டைங்கிறது வந்து நார்மல் கிடையாது. அது அப்நார்மல் பினோமினன். அதனால நம்ம ஹெல்த் பாதிக்குது அப்படிங்கிறதே நிறைய பேர் தெரியல. ஸோ கொரட்டைனால என்ன பிரச்சனை? கொரட்டைங்கிறது எதனால வருது? அதாவது ஏர்வேனா மூச்சு குழாயில அது மூக்குல இருந்து வரலாம், வாய்க்கு பின்னாடி இருக்கிற ஏர்வேல வைப்ரேஷன் நடக்குது. அதாவது டங்கு பின்னாடி, பேலட், உள்நாக்கு இதெல்லாம் வைப்ரேட் ஆகுறதுனால உங்களுக்கு ஸ்னோரிங் சவுண்ட்ஸ் வருது. ஸோ இது வைப்ரேட் ஆகி ஆகி என்ன ஆகுது, இந்த ஏர்வேவை பார்ஷியலா அப்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. ஆக்சிஜன் உள்ள போகாம அடிக்கடி நமக்கு ஸ்லீப் ஃப்ராக்மெண்டேஷன், அதாவது கண்ணை திறக்காமையே நமக்கு முழிப்பு வருது. ஸோ ஸ்னோரிங் இருக்கிறதுனால நம்மளே அறியாம அடிக்கடி நம்ம முழிப்பு வர்றதுனால கண்டினியூஸ் ரெஸ்பிரேட்டரி ஸ்லீப் கிடைக்காதனால ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், டயபெட்டிஸ், கேன்சர், அல்சைமர்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரதா சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸ்னோரிங் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியாக்கோட வார்னிங் சைனா கூட இருக்கலாம். உங்களுக்கு ஸ்னோரிங் இருந்து உங்களுக்கு டே ஃபுல்லா டயர்ட்னஸ் இருந்தாலோ, இல்லை ட்ரை மவுத் காலையில் எழுந்துக்கும் போது வாய் காஞ்ச மாதிரி இருந்தாலோ, இல்லை மார்னிங் ஹெட்டேக், அது 45 மினிட்ஸ் டு 1 ஹவருக்கு டெய்லி காலையில் ஹெட்டேக் இருந்து அது தன்னால் சரியாகினாலோ நீங்கள் ஒரு ஸ்லீப் ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.